ஹே காய்ஸ், கடல் மேலே இருந்து பார்க்குறதுக்கு அழகான ஒன்றா இருந்தாலுமே கூட அதுக்குள்ள அவ்வளவு மர்மங்களையும் ஆபத்துக்களையும் மறைச்சி வச்சிருக்க ஒன்று தான். இதில் மனிதர்களுக்கு தெரிஞ்ச ஆபத்துக்கள் கொஞ்சம் தான், ஆனால் அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மர்மங்கள் தான் அதிகமாக இருக்குது. அப்படி 5000 கிலோமீட்டர் தூரத்தில் கடலுக்கு அடியில் கேட்ட சத்தமும் ஒரு மர்மம் தான். இந்த வீடியோ பல வருடமாக ரிசர்ச்சர்ஸையும் சயின்டிஸ்டையும் குழப்பமடைய வச்சுட்டு இருக்க இந்த ப்ளூப் சவுண்ட் பற்றி தான். இந்த கதையை ஆரம்பிக்கிறது 1997 சம்மர் சீசனில் சவுத் பசிபிக் ஓஷனோட ஆழத்துல தான். NOAAன்னு சொல்லப்படக்கூடிய யுஎஸ்ஐ சேர்ந்த நேஷனல் ஓஷனிக் அண்ட் அட்மாஸ்பியரிக் அட்மினிஸ்ட்ரேஷன் கடலுக்கு அடியில் வழக்கம் போல சவுண்ட்ஸை மானிட்டர் பண்ற மாதிரி தான் அந்த அன்னைக்கும் மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹைட்ரோஃபோன்ஸ்னு சொல்லப்படக்கூடிய கடலுக்கு அடியில் சவுண்ட்ஸை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு விதமான மைக்ரோஃபோனை வச்சு தான் அவங்க ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த சவுண்ட் தான் இப்போ வரைக்குமே மர்மமா இருக்கு. இந்த ஹைட்ரோஃபோன் ஒரு எக்ஸ்ட்ரீம்லி சென்சிட்டிவ் அண்டர் வாட்டர் மைக்ரோஃபோன். இதனால 1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சத்தத்தை கூட கேட்க முடியும். இந்த சவுண்ட் முதலா ரெக்கார்ட் ஆன அப்பவே அங்க இருந்த அத்தனை பேருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. இது அவங்களுக்கு ரொம்பவே தெளிவா தெரிஞ்சிருக்கு. அவங்க வித்தியாசமான ஒரு சத்தத்தை தான் அங்க கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு. அவங்க முதல்ல இது கடல்ல வாழக்கூடிய ஏதாவது உயிரினம் ஏற்படுத்தக்கூடிய சத்தம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்ச கடல்ல வாழக்கூடிய எந்த உயிரினத்தினாலையுமே இவ்வளோ பெரிய சத்தத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு அதுக்கப்புறமா தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டதா சொல்லியிருக்காங்க. அவங்க ரெக்கார்ட் பண்ணது அண்டார்டிக் பெனின்சுலா பக்கத்துல இதுவரைக்கும் ரெக்கார்ட் பண்ணப்படாத அல்ட்ரா லோ ஃப்ரீக்வன்சி சவுண்ட்ஸ். இந்த சவுண்ட் தான் தி ப்ளூப்னு சொல்லப்படுது. இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு சத்தம். இதுவரைக்கும் நமக்கு தெரிஞ்ச கடல்ல வாழ்ந்துட்டு இருக்க எந்த ஒரு உயிரினத்தினாலேயுமே இவ்வளோ பெரிய சத்தத்தை உருவாக்க முடியாதுன்னு சொல்லப்படுது. இதை NOAA டிடெக்ட் பண்ண மாதிரியே அங்க இருந்த பல சென்சார்ஸ்லயும் டிடெக்ட் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த சவுண்ட் ஸ்ப்ரெட் ஆகி இருக்கு. இந்த சத்தம் பப்ளிக் பீப்புளுக்கு தெரிஞ்ச அப்புறமா இதை பத்தின நிறைய யூகங்களும் வருது. பொதுமக்கள் சில பேர் இதை பத்தி என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நம்ம கண்டுபிடிக்க முடியாத இல்ல கண்டுபிடிச்சிடாத ஒரு மிகப்பெரிய உயிரினம் தான் கடலுக்கு அடியில பதுங்கி இருந்து இந்த சத்தத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. இன்னும் சில பேர் இது கடல்ல இருக்கக்கூடிய ஒரு மான்ஸ்டரோட சத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது எதுக்குமே ஆதாரம் இல்ல. ஒரு பக்கம் ஆராய்ச்சியாளர்கள் இதை பத்தின ஆராய்ச்சிகளை நடத்திட்டு இருந்த போது இன்னொரு பக்கம் இதை பத்தின யூகங்களும் ரொம்பவே வேகமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. 1997 இருந்து 2002 வரைக்கும் இதே மாதிரியான சத்தம் பல முறை அங்க NOAAனால ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தடவை இந்த சத்தம் அங்க கேட்கும் போதும் இது என்ன அப்படிங்கிற மர்மம் இன்னுமே அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. இதை ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சியாளர்களுக்குமே இதனுடைய குழப்பம் தீராத ஒண்ணுதான். இது ஒருவேளை கடலுக்கு அடியில நடந்த ஏதாவது ஜியாலஜிக்கல் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் இது ஏதாவது உயிரினத்தோட சத்தம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த ரெண்டுல எது இதோட சரியான பதில் அப்படிங்கிறது குழப்பமான ஒண்ணுதான். ஜியாலஜிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா கடலுக்கு அடியில ஏதாவது எரிமலைகள் ஏற்படுத்தின சத்தமா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா இந்த சவுண்டோட ஃப்ரீக்வன்சி அது கூட மேட்ச் ஆகாம தான் இருந்திருக்கு. அதனாலேயே இது நிறைய பேர்னால நிராகரிக்கப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இது ஏதாவது கடல்ல வாழக்கூடிய உயிரினம் ஏற்படுத்தின சத்தமா இருக்கலாம் அப்படிங்கிறது. ஆனா இது எந்த ஒரு உயிரினம் ஏற்படுத்தக்கூடிய சத்தம் மாதிரியும் தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சத்தம் பல வருடங்களா தீர்க்கப்படாத மர்மமா தான் இருக்கு. இதற்கான முக்கிய காரணமா மனிதர்கள்னால அவ்வளோ சாதாரணமா போய் ஆராய்ச்சிகளை பண்ண முடியாத கடலுடைய ஆழப்பகுதியில மறைஞ்சிருக்க ரகசியங்கள் தான். பல வருடங்களா இதற்கான ஆராய்ச்சிகள் பண்ணியுமே எந்த ஒரு பதிலுமே கிடைக்காம இருந்த இந்த மர்மத்திற்கு ஒரு திருப்பு முனையா NOAA ஒரு தியரியை சொல்றாங்க. இந்த சத்தம் வர காரணமா இருந்தது ஐஸ் குவாக்ஸ் தான் அப்படின்னு. இது அங்க இருக்கக்கூடிய பனிப்பாறைகள்ல இருந்து அந்த பனிப்பாறைகள் உடையறதுனாலயோ இல்ல நகரதுனாலயோ ஏற்படக்கூடிய சத்தம், அதுவும் முக்கியமா அண்டார்டிகால இருக்க பனிப்பாறைகள்னால தான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பனிப்பாறைகள் நகர்றதுனாலயோ இல்ல உடையறதுனாலயோ ஏற்படக்கூடிய சத்தம் கடல்ல ரொம்ப தூரம் வரைக்கும் கேட்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம ஹைட்ரோஃபோன்ஸ்னால அந்த சத்தத்தை டிடெக்டும் பண்ண முடியும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன இந்த விஷயம் ரொம்பவே ஒத்து போயிருக்கு. இவங்க ரெக்கார்ட் பண்ண அந்த சத்தமும் பனிப்பாறைகள்னால ஏற்படுத்தக்கூடிய சத்தமும் மற்ற தியரியில சொல்லப்பட்ட விஷயங்களை விடவே ரொம்ப மேட்ச் ஆகி இருந்திருக்கு. அதனால இந்த பனிப்பாறைகள் அங்கேயும் இங்கேயும் நகர்றதுனாலயோ இல்ல உடையறதுனாலயோ இந்த சத்தம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு பல பேரால நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இது பனிப்பாறைகள்னாலதான் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. அதை பத்தின ஆய்வுகளும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. NOAA இதை பத்தின ஆராய்ச்சிகளை அட்வான்ஸ்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணி இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. இந்த ப்ளூப்னு சொல்லப்படக்கூடிய சத்தம் மீடியாவுடைய அட்டென்ஷனையும் பெற்றிருக்கு.
இதை வச்சு பல டாக்குமெண்ட்ரிஸ் புக்ஸ்லாம் கூட வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே இந்த சத்தம் என்னன்னு தெரிஞ்சுக்க நிறைய பேரோட இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கு. என்னதான் இவங்க சொன்ன ஐஸ் குவாக் தியரி மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தாலுமே கூட கடலுடைய ஆழப்பகுதியில இன்னும் கண்டுபிடிக்கப்படாத நிறைய இடங்களும் மர்மங்களும் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த சத்தம் வெறும் பனிப்பாறைகள்னால ஏற்படுத்தப்பட்ட சத்தமா இல்ல கடலுக்கு அடியில ஏதாவது மர்மமான உயிரினத்தினால ஏற்படுத்தப்பட்ட சத்தமா அப்படிங்கிறது இப்ப வரைக்குமே பதில் தெரியாத மர்மம் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.